இந்த சீசனில் காமனாக எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த ட்ரை காஃப் தான் வறட்டு இருமல். சில பேர் வந்துட்டு ஃபேன் கடியில் படுக்கும்போது அந்த காற்று ஓவராக எக்ஸ்போஷர் ஆகும்போதும் காஃப் வந்து எந்திரிக்கிற மாதிரி. குழந்தைங்களுக்கு இந்த வின்டர் சீசனில் என்னாகும் அப்படின்னா இருமல் வந்து அப்படியே இருந்துட்டு ஒரு மாதிரி கர்ருன்னு இருமும் போது நெஞ்சுக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்கும். இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். அதாவது இப்போ காமனாக என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்தது, காய்ச்சலுக்கு போயிட்டு நான் டேப்லெட் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சரியாயிடுச்சு, ஆனால் அந்த ட்ரை காஃப் மட்டும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. துளசி இலைகளை வந்து அவங்கள சாப்பிட சொல்லலாம். சுடு தண்ணியில் நம்ம கல்லுப்பு போட்டு கொப்பளிக்க சொல்லணும். பாலில் வெதுன்னு சூடு பண்ணிட்டு கொஞ்சம் மிளகுத்தூளோ இல்லைன்னா மஞ்சத்தூளோ போட்டு நம்ம குடிக்க வைக்க. ஆத்திச்சூடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஹோமியோபதி மருத்துவர் வித்யா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் காமனாக எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த ட்ரை காஃப் தான் வறட்டு இருமல். இந்த வறட்டு இருமலுக்கு ஹோமியோபதியில் ரொம்ப நல்ல தீர்வு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வறட்டு இருமல் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தூசியோ இல்லை ஒரு டஸ்ட்டுக்கு நம்ம வந்து எக்ஸ்போஷர் ஆகும்போது சுவாச பாதைக்குள்ளே போகும்போது இல்லை நுரையீரலுக்குள்ளே அதை நுழையும் போது அதை வெளித்தள்ளுறதுக்காக நம்ம பண்ணுற அந்த ரிஃப்ளெக்ஸ் தான் இருமல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ட்ரை காஃபில் சளி வெளியே வராது, வெறும் வறட்டு இருமல் மட்டும்தான் வருது. இது யூஸ்வலாக வந்து சில பேர்த்துக்கு டே டைமில் இருக்கலாம், இல்லைனா நைட்டு படுக்க ஆரம்பித்தோடனே வரலாம், இல்லைனா தூங்கிக்கிட்டே இருக்கும்போது நைட்டில் இடையில எந்திரிக்கிற மாதிரியும் கூட இருக்கும். சில பேர் வந்துட்டு ஃபேன் கடியில் படுக்கும்போது அந்த காற்று ஓவராக எக்ஸ்போஷர் ஆகும்போதும் காஃப் வந்து எந்திரிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். அதாவது இந்த மூக்கு, இந்த த்ரோட்டு, இந்த இடத்துல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகியும் அதனாலையும் வரலாம். இல்லைனா ஒரு டஸ்ட் அலர்ஜி இருக்கும்போது வரலாம். சீசன்ஸ் மாறுது, கிளைமேட் மாறுது, ஒரு மழை காலம் வருது இல்லை குளிர்காலம் வருதுங்கும் போது அதுவுமே வந்து சில பேர்த்துக்கு வந்து ட்ரிகர் பண்ணலாம். லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனில் இந்த தூசியோ இல்லை ஒரு அலர்ஜியோ வந்து மூச்சு குழாய்களோ இல்லை ஆல்வியோலையோ போய் டச் பண்ணும்போது அதோட ரிஃப்ளெக்ஸாகவும் நம்மளுக்கு இந்த ட்ரை காஃப் வரலாம். ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தாலும் நம்மளுக்கு ட்ரை காஃப் வந்துட்டு வரலாம். அப்புறம் என்ன காரணம்னா ஜிஆர்டி, நம்ம வந்து வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலங்கள் வந்து எதிர்த்துட்டு அந்த ரிஃப்ளெக்ஸ் வரும்போதும் தொண்டையில் வந்து ஒரு இரிட்டேஷனை ஏற்படுத்தி நம்மளுக்கு ட்ரை காஃப் வருது. இப்போ காமனாக என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு காய்ச்சல் வந்தது, காய்ச்சலுக்கு போயிட்டு நான் டேப்லெட் இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சரியாயிடுச்சு, ஆனால் அந்த ட்ரை காஃப் மட்டும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதாவது ஆஃப்டர் ஃபீவர் எஃபெக்ட்டும் சில பேர் சொல்லுவாங்க. இல்லை ஒரு நிமோனியா அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த ட்ரை காஃப் வந்து வரலாம். இப்போ இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருமல் வந்து அப்படியே வறட்டு இருமலாக தொடர்ந்து அப்படியே கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு பேச ஆரம்பிக்கும் போதோ இல்லை நம்ம வந்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கும் போதும் இந்த மாதிரி ஒரு இருமல் வரும். இரும்பி என்ன ஆகும்னா ஒரு மாதிரி அப்படியே இந்த த்ரோட்டே புண்ணாகிற அளவுக்கு ஆயிரும். ஸோ அவங்களே வந்து இருமல் வந்தாவே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிற மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. முழுங்கிறதுல வந்துட்டு இந்த த்ரோட் புண்ணாகிறதுனால நம்மளுக்கு முழுங்கிறதுக்கோ வந்து ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கண்களும் ரொம்ப சிவந்துருது. இப்படி இரும்பிக்கிட்டே இருக்கிறதுனால இது என்ன ஆகும்னா ரொம்ப சிவியராக இருக்கும்போது தொண்டையில் வந்து அப்படியே ஒரு அடைக்கிற உணர்வா இல்லை மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லைனா இரும்பும்போது ரொம்ப நெஞ்சு பகுதியோ இல்லைனா சில பேர் அப்படியே தொண்டையிலேயே கை வச்சுக்குவாங்க, தொண்டை ரொம்ப வலிக்குது, சில பேர் தலை வலிக்குதுங்கிற மாதிரியெல்லாம் சிம்டம் சொல்லுவாங்க. இதே லேடிஸ்க்கு ஒரு 40 வயசுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு இன்வாலண்ட்ரி யூரினேஷன், இருமும்போது அவங்களே அறியாமல் கொஞ்சம் யூரின் வெளிப்படுற மாதிரியும் இருக்கும். இந்த இருமலை நம்ம எப்படி வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த இருமல் எப்படி ஆரம்பிங்கிறத பொறுத்து, ஆன்செட்டை பொறுத்து அக்யூட்டு, சப் அக்யூட்டு, க்ரானிக்னு நம்ம 3 வகைப்படுத்தலாம். அக்யூட் அப்படின்னா ரொம்ப மிக கடுமையாக இருக்கிறது, 3 வாரங்களுக்குள்ளே ஆரம்பிச்சிருக்கும். ரொம்ப தொடர்ந்து அப்படியே நம்மளால் தாங்கவே முடியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அக்யூட்டுன்னு வகைப்படுத்துவோம். சப் அக்யூட் பார்த்திங்கன்னா 3லேருந்து 8 வாரங்களுக்குள்ளே இருக்கிறது. க்ரானிக் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மோர் தென் 8 வீக்ஸுக்கு மேலே அப்படியே தொடர்ந்து இருக்கிறதுக்கு தான் வந்து க்ரானிக்கு. அப்புறம் இந்த இருமலை வச்சுட்டு நம்ம வந்து எப்படி வருது, வெறும் வறட்டு இருமலாக வருதா இல்லை சளியோடு வருதாங்கிறதையும் வச்சு நம்ம வந்து இதை வகைப்படுத்தலாம். காமனாக பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு இந்த வின்டர் சீசனில் என்னாகும் அப்படின்னா இருமல் வந்து அப்படியே இருந்துட்டு ஒரு மாதிரி குரூப்பு மாதிரி அப்படின்னா
நாய் வந்து குறைக்கிற மாதிரி ஒரு மாதிரி கர்ரு கர்ருன்னு இருமும்போது நெஞ்சுக்குள்ளேருந்து ஒரு சவுண்டு வர மாதிரி இருக்கும். இது வந்து குழந்தைங்களையும் காமனாக அஃபெக்ட் பண்ணுது. இப்போ இதுக்கு நம்ம என்ன மாதிரியான ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணலாம், வீட்லேயே நம்ம என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, நம்ம துளசி இலைகளை வந்து அவங்கள சாப்பிட சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுடு தண்ணியில் நம்ம கல்லுப்பு போட்டு கொப்பளிக்க சொல்லணும். இந்த கல்லுப்பு என்ன பண்ணணும்னா ஒரு கிருமி நாசினியாக செயல்பட்டு ஏதாவது த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அதையும் வந்து அது சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அடுத்தது வந்துட்டு பாலில் வெதுன்னு சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகுத்தூளோ இல்லைனா மஞ்சத்தூளோ போட்டு நம்ம குடிக்க வைக்கலாம். அது வந்து அந்த இரும்பலை வந்து ரொம்ப நல்லாவே குறைக்கும். த்ரோட்டு ட்ரை ஆகி தான் இந்த இரும்பல் வருது அப்படின்னா நம்ம வந்து அவங்கள வந்து அடிக்கடி சுடுதண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க சொல்லணும். அந்த ட்ரைனஸ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே அந்த இருமல் வந்து அதுக்கு மேலே எக்ஸைட் ஆகாது. சில பேர்த்துக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சிறுநாக்கு வந்து குத்தி குத்தி இருமல் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் தலையை எலிவேட்டடாக வச்சு படுக்கும்போது அந்த சிறுநாக்கு போய் அவங்கள வந்து குத்தாது. ஸோ இப்போ அந்த இருமலோட சிவியாரிட்டியும் அந்த அளவுக்கு இருக்காது. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பு மாதிரி ஏதாவது ஒரு வகைகளாக, அதாவது சூடாக அடிக்கடி நம்ம ஏதாவது குடிக்கிறோம், அது சூப்பாக இருக்கலாம் இல்லை சுடுதண்ணியாக இருக்கலாம், இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கும் போது இதிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். அடுத்தது வந்து சுடுதண்ணியில் நம்ம ஆவி பிடிக்கலாம். அப்போ வந்து மஞ்சளோ இல்லை கல்லுப்போ போட்டு நம்ம ஆவி பிடிக்கும் போதும் இது ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்குது. இப்போ இந்த ஹோமியோபதியில் இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு இருமல் அப்படின்னு சொன்னால் அந்த இருமல் வந்து எப்போ ஆரம்பிக்குது, எதனால் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை பார்க்கணும். லைக் நான் மழையில் நனைஞ்சேன், இல்லை ஃபீவர் வந்ததுக்கப்புறம் இது வந்துருக்கு, இல்லை எனக்கு ஒரு இந்த ஒவ்வொரு சீசன் வந்தாலுமே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த காரணத்தை சொல்லும்போது ஈஸியாக நம்ம வந்து அந்த மருந்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இருமும்போது எனக்கு வந்து தலை வலிக்குது, இல்லைனா எனக்கு அப்படியே தொண்டை வலிக்குதுன்னு அப்படியே இந்த கையை இங்கே வச்சு பிடிச்சிக்கிட்டு தான் இரும்புறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. இந்த தொண்டையில் வந்து ஒரு புகைச்சலான உணர்வு இருக்குது, ஏதோ ஒன்று புகையிற மாதிரி இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு அதை வந்து நான் கிளியர் பண்ணுறதுக்காக இருமுனா அந்த இடத்துல அந்த தொண்டையில் இருக்கிறது வந்து கிளியர் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தொண்டையில் சளி மாட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ நான் இரும்பி அதை வெளியே கொண்டு வந்துட்டால் எனக்கு பெட்டராக இருக்குங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. படுத்தா வருதா, இல்லை வந்து பகலில் படுத்தாலுமே வருதா, இல்லை நைட்டில் படுத்தா வருதா, இல்லை பேச ஆரம்பிக்கும் போதோ இல்லை சிரிச்சா இரும்பல் வருதா, இந்த மாதிரி என்ன காரணங்களால் வருது, என்ன பண்ணால் அதிகமாகுது, இல்லை என்ன பண்ணால் கொஞ்சம் குறையுது, சுடு தண்ணி குடித்தா குறையுது, இல்லைனா நான் எந்திரிச்சு கொஞ்சம் தூரம் உட்காந்தா, நைட்டில் படுத்துக்கிட்டே இருக்கேன், தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருக்கிறேன், இதே நான் உட்காந்தேன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன மைன்யூட் டீட்டெயிலை அப்சர்வ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் டாக்டர்கிட்ட சொல்லும்போது ஒரு கரெக்டான மருந்தை கொடுக்கும்போது ஒரு சீக்கிரமான ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப கண்ணும் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு, வறட்சியாக இருக்குது, கண்ணு வறட்சியாக இருக்குது, இல்லை வந்து தொண்டையும் ரொம்ப வறட்சியாக இருக்குது, என்னால் இரும்பவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. மெடிசனை கொடுத்துட்டு வாயில் போட்டு விட்டுட்டு உட்கார்ந்து ஆரம்பித்த ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ளேயே அவங்க சொல்லிட்டாங்க, அந்த வறட்சியெல்லாம் எனக்கு அப்படியே குறையிற மாதிரி இருக்குது, எனக்கு இப்போ வாயில் வந்து அப்படியே எனக்கு ஒரு சலைவேஷன் வந்து ஒரு உமிழ்நீர் சுரக்கிறத நான் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரெக்டான மெடிசனை கொடுத்தா நம்மளுக்கு வந்து வித்தின் 10 மினிட்ஸ்லேயே அதோட ஆக்ஷனை வந்து நம்ம தெரிய ஆரம்பிச்சுக்கலாம். இந்த சீசனுக்கு நீங்கள் இந்த ஹோமியோபதி மெடிசனை யூஸ் பண்ணி நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.